அண்ணே ஆயில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ண்ணே. இப்படித்தான் இருக்கும். மதுரை வீரன் தானே. வண்டியில் ஆயில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ண்ணே. இப்படித்தான் இருக்கும். அவனை உசுப்பி விட்ட வீணே. என் வண்டிக்கு இன்ஜின் ஆயில் செக் பண்ணணும்ண்ணே. எதுக்கு செக் பண்ணணும்? இனி விசிலு பறக்கும் தானே. அப்படியா, சரி நான் வரேண்ணே. அண்ணே எங்கே வர? இங்கே வா. நின்று செக் பண்ண மாட்டாங்கிறல்லண்ணே, நான் வேற எங்கேயாச்சும் போய் செக் பண்ணிக்கிறேன். சும்மா வாரம் வந்து இதே கேள்வி கேட்குறீனே. ஆயிலாம் முதல்ல செக் பண்ணவே கூடாதுண்ணே, தப்புண்ணே. 2500 கிலோமீட்டரில் டான் ஆயில் மாத்திரனா தானே இன்ஜின் லைஃப் நல்லாயிருக்கும். பாடுறா அண்ணே, சொல்லிட்டு இருக்கல எங்கேனே போகிற? வானே மாற்றுவோம். 2500 கிலோமீட்டரில் தானே மாற்றணும்னு சொன்னீங்க. 2498 தான் ஓடி இருக்கு. இன்னும் 2 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்துடுறேன், அப்புறம் மாற்றுவோம். என் பேர அடி மதுரை வீரன் தானே.